சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. Fifth place la Havers coffee maker பத்தி பார்க்க போறோம். 900 watt stainless steel coffee maker ஆ வருது. Can make 4 cup espresso and cappuccino, overheat and over pressure protection device ஆ வருது. Detachable steam nozzle and drip tray கொடுத்திருக்காங்க. Amazon அந்த product price 5723 rupeesக்கு செல் பண்றாங்க. 7.8 score ratings கொடுத்திருக்காங்க based on 109 verified reviews இருக்கு. Fourth place la Costar coffee maker பத்தி பார்க்க போறோம். 20 bar espresso coffee maker machine with steam ஓட வருது. Barista for cappuccino, latte, mocho 35Z வரைக்கும் வரும். Professional Italian pump and 1450 watt கான மோட்டார் கொடுத்திருக்காங்க. Initiative 4 button design simplifies brewing இருக்கு. இதுல Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8999 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 score ratings கொடுத்திருக்காங்க based on 7 verified reviews இருக்கு. Third place la Tesora coffee maker பத்தி பார்க்க போறோம். 20 bar high pressure with 1100 watts கான ஆப்ஷன் ஓட வருது. Adjustable the foam, steam level to customize, simple LED touch operation, 3-in-1 porto filter ஓட தராங்க. 2 years கான warranty on all manufacturing defects காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8499 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 score ratings கொடுத்திருக்காங்க based on 18 verified reviews இருக்கு. Second place la Murphy Richard coffee maker பத்தி பார்க்க போறோம். Espresso coffee making machine up to 20 bar வரும். Pressure rich espresso coffee maker, milk frothing nozzle, push button operation, removable drip tray with 2 years கான வாரண்டி ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9390 rupeesக்கு செல் பண்றாங்க. 7.8 score ratings கொடுத்திருக்காங்க based on 40 verified reviews இருக்கு. First place la Agro Imperial coffee maker பத்தி பார்க்க போறோம். 15 bar high pressure with 1100 watts வரைக்கும் வருது. Analog dial thermometer help you to continue temperature, create rich and creamy milk foam இருக்கும். 360 rotating stainless steel frothing வாண்டும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9404 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 1233 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த காஃபி மேக்கர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.